Hi friends, நான் உங்கள் VRR Farm வெற்றி பேசுகிறேன். நம்ம இந்த வீடியோவில் வந்து ஃபின்ச்சஸோட மியூட்டேஷன்ஸ், அதோட ப்ரீடிங் டிப்ஸ், ஃபுட்டு ஹேபிட்ஸ் இதை பற்றி தான் வந்து இந்த வீடியோவில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம ஃபார்மில் பார்த்துட்டிங்கன்னா மொத்தம் 125 பேர் வந்து நம்ம ஃபின்ச்சஸ் போட்டிருக்கோம். இதில் வந்து வெரைட்டிஸ் மியூட்டேஷன்ஸ்னு பார்த்திங்கன்னா ஒரு 40 பேர் பக்கம் இருக்குது. நார்மல் ஃபின்ச்சஸ் ஜீப்ரா, அல்பினோ, பைடு, ஃபான் அந்த மாதிரிலாம் பார்த்துட்டிங்கன்னா 85 பேர் ப்ரீடிங் போட்டிருக்கேங்க. ஸோ இப்போ வரைக்கும் நம்மளுக்கு வந்து இதில் ரிசல்ட் நல்லா இருக்குது. நார்மலாக வந்து ஆவரேஜாக ஒரு பேருக்கு வந்து 3லேருந்து 5 சிக்ஸ் வரைக்கும் நம்ம ஃபார்மில் வந்துட்டுருக்குங்க. ஸோ என்ன மாதிரி ஃபுட்டு ஹேபிட்டில் நம்ம கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறத வந்து அந்த வீடியோலேயே நான் கிளியராக உங்களுக்கு சொல்கிறேன். நார்மலாக பார்த்துட்டிங்கன்னா ஃபின்ச்சஸ் வந்து ரொம்ப சின்ன சைஸு, சவுண்டும் அழகாக இருக்கும். ஸோ இதனால் நிறையா பேர் வந்து வீட்டில் அழகுக்கு வளர்த்துறதுக்கு வேண்டி வாங்குவாங்க. மியூட்டேஷன் ஃபின்ச்சஸ் வந்து ப்ரீடருக்கு வாங்குவாங்க. ஸோ நிறையா மியூட்டேஷன்ஸ் இதில் கொண்டு வரலாம் அப்படிங்கிறது. ஸோ நெஸ்டிங் மெட்டீரியல் பார்த்திங்கன்னா நாம் வந்து பானை தான் யூஸ் பண்ணுறேங்க. ஸோ நார்மலாக வந்து lovebirds பானை இல்லை அப்படின்னா ஃபின்ச்சஸ்க்குனே சொப்புன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி சின்ன சொப்பு ஹோல்ஸ் இல்லாமல் இருக்கும். ஸோ அந்த சொப்பு வாங்கி நாங்கள் இதில் வந்து கட்டி விட்டுருக்கோம். பானை பேர்களுக்கு கேஜுக்குள்ளே கட்டியிருப்போம். ஸோ அதுக்குள்ளே வந்து மஞ்சி நெஸ்டிங் மெட்டீரியல் பார்த்திங்கன்னா தேங்காய் மஞ்சி போடலாம். அப்படி இல்லை அப்படின்னா அருகம்பில்லு கொடுக்கலாம். அருகம்பில் கொடுத்தீங்கனாலும் அதுக்கு சாஃப்டாக இருக்கும். ஸோ ஹீட்டு வந்து உங்களுக்கு ஹீட்டிங் டைம் வந்து வெயில் காலத்தில் வந்து கொஞ்சம் குளிர்ச்சி கொடுக்கும் அருகம்பில்லு. ஸோ அது மாதிரி கொடுக்கும்போது நெஸ்டிங் மெட்டீரியல் வந்து அது நாமளே பானைக்குள்ளே வச்சு விடணும். ஸோ கீழே போட்டிங்க அப்படின்னா அதோட இஷ்டத்துக்கு அது கூடு கட்ட ஆரம்பிக்கும். ஸோ உங்களுக்கு ரிசல்ட் எடுக்க முடியாது. ஸோ பானைக்குள்ளே வந்து ஒரு அளவுக்கு நாமளே மஞ்சி உள்ளே வச்சு நீங்கள் வச்சிட்டிங்கன்னா அது உள்ளே போய் அதுக்கு தேவையான அளவுக்கு வந்து அது ஹோல்ஸ் மாதிரி ரெடி பண்ணி உள்ளே எக்கு வைக்க ஆரம்பிச்சிடும். ஸோ ஃபின்ச்சஸோட வந்து ப்ரீடிங் ஏஜ் பார்த்துட்டிங்கன்னா 2 மாதம் நீங்கள் சிக்ஸ்லேருந்து எடுத்து ஹோல்டு பண்ணிங்கன்னா ப்ரீடிங் போட முடியுங்க. நிறைய பேர் 6 மாதம் 5 மாதங்கம்பாங்க. நீங்கள் வந்து ப்ராப்பராக வந்து சிக்ஸ் எடுத்துகிட்டு வந்து 2 மாதம் ஃப்ரீ ஃப்ளைட்டில் பெரிய கேஜில் போட்டிங்கன்னா நீங்கள் வந்து ப்ரீடிங்க்கு வந்து அது ரெடியாக இருக்கும். ஸோ மேலும் ஃபீமேலும் கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணி பேர் போட்டிங்கன்னா 2.5 மாதத்தில் உங்களுக்கு வந்து சிக்ஸு பொறிக்க ஸ்டார்ட் ஆகும். ஸோ நான் இதில் பார்த்துட்டிங்கன்னா நார்மலாக வந்து ஃபின்ச்சஸ்க்கு வந்து தினை கொடுப்போம் மெயினாக. ஸோ 24 hours வந்து கேஜுக்குள்ளே வந்து தினை இருக்கும். தண்ணி பார்த்துட்டிங்கன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து நாங்கள் தண்ணி மாற்றுவோம். டெய்லியும் மாற்றலாம், பட்டு வந்து எனக்கு டைம் பத்தாதுங்காட்டி ஸோ நாங்கள் என்ன பண்ணோம்னா ஒரு நாள் கம்பல்சரி வந்து தண்ணி மாற்றிடுவோம் ஃபின்ச்சஸ்க்கு. ஏன்னா ஃபின்ச்சஸ் வந்து நல்லா குளிக்கும், அதுக்கு தண்ணி சுத்தமாக இருக்கும்போது வந்து எந்த ப்ராப்ளமும் இருக்காது. ஸோ ஒரு நாள் வந்து நீங்கள் தண்ணி வந்து கம்பல்சரி மாற்றணும். ஸோ கேஜி சைஸு பார்த்திங்கன்னா ஃபின்ச்சஸுக்கு நிறைய பேர் வந்து 1க்கு 1.5, 1க்கு 1.25 போடுவாங்க. அதாவது 1.5க்கு 1.25க்கு 1.25, 1க்கு 1.5க்கு 1.5 இந்த மாதிரி சைஸ் போடுவாங்க. அது ரொம்ப பாவங்க, தப்பான விஷயம். என்ன ரீசன்னா அந்த பேர்டுக்கு உண்டான கேஜ் சைஸ் வந்து நம்ம ப்ராப்பராக கொடுக்கணும். ஏன்னா அட்லீஸ்ட் அதுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும், ஒரு ஃப்ரீ ஸ்பேஸ் கிடைக்கும். ரொம்ப சின்ன கேஜில் போட்டு ப்ரீடிங் எடுக்கிறது வந்து ரொம்ப தப்பு. ஸோ எனக்கு தெரிஞ்சு என்னோடய ஹம்பிள் ரெக்வஸ்ட், யாரும் அந்த தப்பை பண்ணாதீங்க. பெரிய சைஸ் அதுக்குண்டான ஆக்சுவல் சைஸ் கேஜில் போடுங்க. ஃபின்ச்சஸ்க்கு வந்து 2க்கு 1.5க்கு 1.5, 2 அடி நீளம், 1.5 அடி அகலம், 1.5 அடி உயரம் இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து ப்ராப்பராக ப்ரீடிங்க்கும் நல்லாயிருக்கும். அதுக்கு உண்டான ஸ்பேஸ் அதுகளுக்கு கிடைக்கும். ஸோ அந்த கேஜில் போட்டிங்கன்னா அந்த பேர்டுக்கு வந்து ரொம்ப ஆக்டிவாகவும் ஹாப்பியாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஸோ சின்ன சைஸ் கேஜில் போட வேண்டாம். உட்டன் கேஜ் வந்து ரொம்ப பெஸ்ட்டு. ஃபின்ச்சஸ் பொறுத்த வரைக்கும் உட்டன் கேஜில் வந்து ரிசல்ட் நல்லாயிருக்கும். ஏன்னா ஹீட்டு வந்து உங்களுக்கு அது மெயின்டைன் பண்ண குளிர் கொடுக்காது. ஸோ வந்து உங்களுக்கு ரிசல்ட் நல்லா இருக்கும். ஆனால் உட்டன் கேஜில் ஒரு சின்ன ட்ராபேக் என்னென்னா பல்லிக்கு உள்ளே வர ஆரம்பிக்கும். மிஸ்கேஜ் போடும்போது பல்லிக்கு இருக்காது. ஸோ ஃபின்ச்சஸோட மெயின் எதிரின்னு பார்த்துட்டிங்கன்னா பல்லி வந்துடும், எறும்பு, எலி, இந்த 3 தான் வந்து ஃபின்ச்சஸோட ப்ரீடிங் அஃபெக்ட் பண்ணும். ஸோ நாங்கள் வந்து உட்டன் கேஜ் யூஸ் பண்ணுறோம். சிக்ஸு பொறிச்சக்கப்புறம் அதை பிரித்து போகிறக்கு வேண்டி உட்டன் கேஜ் நான் யூஸ் பண்ணுவேன். ப்ரீடிங்க்கு வந்து மிஸ்கேஜ் தான் நாங்கள் போட்டிருக்கோம். ஒரு பேர் வந்து நம்ம எப்படி செட் பண்ணோம்னா, நீங்கள் ஒரு ஃபார்ம்லேருந்து ஒரு லாட் ஒரு 30 பீஸ் 40 பீஸ் சிக்ஸ் எடுக்கிறீங்க, இல்லை அழகுக்கு வந்து வீட்டில் வளர்த்துறதுக்கு ஒரு 2 பேர் 3 பேர் எடுக்கிறீங்க அப்படின்னா பிரச்சனை இல்லை. ப்ரீடிங் பர்பஸ்க்கு வேண்டி நீங்கள் ஒரு 40 பேர் 50 பேர் செட் பண்ணணும்னு நினச்சி எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு ஃபார்ம்லேருந்து ஒரு 50 பீஸ் லாட்டாக எடுங்க. எடுத்து ஒரு கேஜில் வந்து 1 month வந்து ஒரு பெரிய கேஜில் ஒரு 4க்கு 2க்கு 2 இல்லை 3க்கு 2க்கு 2 கேஜில் வந்து 50% பேர்ஸை வந்து பிரித்து போட்டு வச்சுருங்க. மேல் ஃபீமேல் ஐடென்டிஃபை பண்ண வேண்டாம், ஒரு 50-50 வந்து போட்டு வச்சுருங்க. கரெக்டாக 1 மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் அதில் இருக்கிற பேர்களில் வந்து உங்களுக்கு மோல்ட்டிங் முடிஞ்சிடும். ஸோ மேல் ஃபீமேல் ஐடென்டிஃபிகேஷன் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ அப்போ வந்து என்ன பண்ணுறீங்கன்னா மேல் தனியாக செப்பரேட்டாக ஒரு கேஜிலையும் ஃபீமேல் தனியாக செப்பரேட்டாக ஒரு கேஜிலையும் அந்த பெரிய கேஜிலேயே போட்டு வச்சுருங்க. ஒரு 1 மாதம் வந்து டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. ஃபீடு மட்டும் ப்ராப்பராக கொடுங்க. நீங்கள் என்னென்னலாம் சாப்பிட்றதுக்கு அதுக்கு ட்ரைனிங் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த ஃபுட்டெல்லாம் கொடுக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் தெனை, எக் ஃபுட்டு, பீட்ரூட்டு, கீரைகள் அது மாதிரிலாம் கொடுத்து பழகினீங்கன்னா ட்ரைனிங் ஆகிக்கும். ஏன்னா எல்லா பேர்டும் வந்து சாப்பிடும்போது ஒரு சில பேர்டும் சாப்பிடும். ஸோ 2 மாதம் இந்த கண்டிஷனில் தான் நீங்கள் பேர்டு வச்சுருக்கணும்.
ஸோ ஆஃப்டர் 2 months என்ன பண்ணுறீங்கன்னா உங்களோட ப்ரீடிங் செட்டப் கேஜஸில் வந்து ஒவ்வொரு மேலாக பிரித்து செப்பரேட் பண்ணி போட்டு விடுங்க. அதுக்குள்ளே வந்து ஒரு பானை வச்சு நெஸ்டிங் மெட்டீரியலும் கொடுத்து இன்ட்ரடியூஸ் பண்ணிடுங்க. ஆஃப்டர் அ வீக், ஒரு வாரத்துக்கு அப்புறம் ஃபீமேலை எடுத்து ஒவ்வொரு கேஜ்லேயும் உங்களுக்கு பிடிச்ச கலரில் ஒவ்வொரு மேலுக்கும் ஒவ்வொரு ஃபீமேலை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுங்கள். 95% ஆஃப் பேர்ஸ் வந்து உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கும். ஸோ 5% வந்து ரிசல்ட் இருக்காது. ஸோ அதை நம்ம வந்து கழித்து விட்டுட்டு வேறு பேர் போட்டுக்கலாம். இல்லை எடுத்ததும் கொண்டு போய் நம்ம எல்லாம் வந்து மேல் ஃபீமேல் போட்டு விட்டுட்டிங்க அப்படின்னா 40 to 30% கூட தான் நம்மளுக்கு ரிசல்ட் வருங்க. ஸோ இது வந்து எக்ஸ்பீரியன்ஸ்லாம் நாங்கள் சொல்கிறோம். ஸோ இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரிசல்ட் இருக்கும். தென் என்ன மாதிரி உள்ள ஸ்டிக்ஸ் வைக்கலாம்னா நார்மலாக நீங்கள் வந்து சின்ன வேப்பங்குச்சியோ கொய்யா குச்சியோ அது மாதிரி வைக்கலாம். இல்லை அப்படின்னா அந்த கேஜில் காமிச்சிக்கிற மாதிரி சின்ன பலகை மாதிரி லீப்பர் பலகை மாதிரி ஒரு சைஸில் வச்சு நீங்கள் வச்சிட்டிங்கனாலும் அதுக்குண்டான சைஸ்க்கு வந்து grip கிடைக்கும். ரொம்ப பெரிய சைஸும் ரொம்ப சின்ன சைஸும் வைக்காமல் இந்த மாதிரி நீங்கள் ஸ்டிக் வச்சுக்கலாம். நிறைய பேர் வந்து என்கிட்ட வந்து என்ன டவுட் கேட்டிருந்தாங்கன்னா, ஃபின்ச்சஸ் வந்து காலனி ப்ரீடிங்கில் செட் ஆகுமா, ரிசல்ட் நல்லா இருக்குமான்னு கேட்டாங்க. கண்டிப்பாக வந்து காலனி ப்ரீடிங்கில் ரிசல்ட் இருக்கும். பட் என்னென்னா ப்ரொடக்ஷன் வந்து கம்மி ஆகுங்க. ஏன்னா நம்மளால் வாட்ச் பண்ண முடியாது. இந்த பேர்டு வந்து சைஸும் ரொம்ப சிறுசாக இருக்கும். கலர் வந்து பார்த்திங்கன்னா ஃபின்ச்சஸில் மொத்தம் ஒரு 4-5 கலர் மட்டும்தான் இருக்குங்க. பியூர் ஒயிட்டு, ஜீப்ரான்னு சொல்லுவோம், பிளாக் கலர் மாதிரி இருக்கும், ஃபானு, பைடு வெரைட்டி. ஸோ இந்த கலர்ஸ் மட்டும்தான் ஃபின்ச்சஸில் இருக்குது. ஸோ எல்லாம் ஒரே மாதிரி இருக்கிறங்காட்டி உங்களால் வந்து கண்டுபிடிக்க முடியாது. ஸோ காலனி ப்ரீடிங்கில் போட்டிருக்கும் போது ஏதாச்சும் ஒரு பேர்டு சிக்காக இருக்குது இல்லை டல்லாக இருக்குன்னா உங்களால் வந்து ஐடென்டிஃபை பண்ணுறது வந்து கஷ்டம். அதனால் வந்து நீங்கள் இதே இண்டிவிஜுவல் பேராக போடும்போது ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ண முடியும். அந்த பேர்களை வந்து ப்ராப்பராக வாட்ச் பண்ண முடியும். காலனி ப்ரீடிங்கில் வந்து இப்படி மொத்தமாக விட்டுருப்போம், ஒரு 10 பேர் 15 பேர் விட்டுருப்போம். அதில் எந்த பேர்டுக்கு வந்து சிக்காக இருக்குது, எந்த பேர்டு வந்து எந்த பேர் கூட சேர்ந்துருக்கு, எது எந்த பாக்ஸில் வந்து உள்ளே போய் நெஸ்டிங் பண்ணியிருக்கு, முட்டை வச்சுருக்கு, குஞ்சு பொரிச்சிருக்கு, எந்த பேர் முட்டை வைக்கல, ஸோ சிக்ஸை வந்து அதுலேருந்து பிரித்து எடுக்கிறது, இந்த மாதிரி சின்ன சின்ன ப்ராப்ளம்ஸ் வந்து அதில் நிறையா இருக்குது. ஸோ இண்டிவிஜுவல்னு போகும்போது இந்த ப்ராப்ளமெல்லாம் கிடையாது. ஒரே ஒரு அட்வான்டேஜ் என்னென்னா காலனி ப்ரீடிங் போடும்போது உங்களுக்கு வந்து ஃபுட்டு வைக்கிற டைமும் தண்ணி மாற்றுற டைமும் சேவிங் ஆகும். ரொம்ப ஒரு 10 நிமிஷம் 5 நிமிஷம் வேலை தான். இண்டிவிஜுவலில் போகும்போது நீங்கள் ஒவ்வொரு கேஜாக ஓப்பன் பண்ணி மாற்றணும். இது ஒரே ஒரு அட்வான்டேஜ் தான் வந்து காலனி ப்ரீடிங்கில். ஸோ என்னோடய சஜஷன், நீங்கள் அளவுக்கு வளர்த்த மாதிரி இருந்தால் காலனி போயிருங்க. ப்ரீடிங் பர்பஸ் தான், கமர்ஷியல் பர்பஸ் தான்னா இண்டிவிஜுவல் ப்ரீடிங் போங்க, கண்டிப்பாக ரிசல்ட் இருக்கும். இண்டிவிஜுவல் ப்ரீடிங்னு போகும்போது ஒவ்வொரு பேருக்கும் நீங்கள் கண்டிப்பாக வந்து இடையில வந்து மறைச்சி தாக்கணும். ஸோ இப்போ ஒரு கேஜ் பார்த்தீங்கன்னா 8 ரேக் இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ ஆப்போசிட் சைடு இருக்கிற பேருக்கு வந்து ஒன்றுக்கு ஒன்று பார்த்துக்கக்கூடாதுங்க. ஸோ சென்டரில் வந்து எதர் ப்ளைவுட்டோ இல்லாட்டி ஏதாச்சும் ஒரு ஷீட்டு வச்சோ நீங்கள் மறைச்சிட்டிங்கன்னா ரிசல்ட்டு நல்லாயிருக்கும். இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் சென்டரில் எதுவுமே வைக்காமல் மெஸ்ஸு மட்டும் இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து ப்ரீடிங்கில் வந்து ரிசல்ட்டு கம்மியாகுங்க. ஸோ இந்த வீடியோவில் வந்து நாங்கள் ஒவ்வொரு இதுக்குள்ளேயும் காமிச்சிருக்கோம். ஒரு சின்ன ப்ளைவுட் மாதிரி இருக்கும். ஸோ ஆப்போசிட் சைடு, அதாவது பக்கத்தில் இருக்கிற பேருக்கு வந்து அதுக்கு வந்து கம்யூனிகேட் பண்ணிக்க முடியாது. ஸோ அந்த பேருக்கு மட்டும்தான் அது உள்ள வந்து கம்யூனிகேஷன் எல்லாமே நடந்துகிட்ருக்கும். ஸோ இது மாதிரி பார்த்துக்கோங்க. தண்ணி வைக்கிறதும் அப்படி தான். ஒரு சின்ன கப்பில் வச்சிங்கன்னா போதும். பெரிய கப்பில் வச்சிங்கன்னா என்னாகுன்னா சிக்ஸ் வந்து ஒரு ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் கீழே சீக்கிரம் இறங்கிடும். அப்படி இருக்கும்போது என்னாகுன்னா தண்ணிக்குள்ளே விழுந்துச்சுன்னா சிக்கு வந்து உங்களுக்கு இறப்பு விகிதம் வந்து அதிகமாயிரும். அதனால் தண்ணியோட கப்பு வந்து சின்ன கப்பில் வைங்க. முடிஞ்ச அளவுக்கு டெய்லியும் மாற்ற பாருங்கள். குவான்டிட்டி கம்மியாக இருக்கும்போது டெய்லியும் தண்ணி மாற்ற பாருங்கள். இன்னும் நல்லாயிருக்கும். பேர்டு ஆக்டிவாக ஹெல்த்தியாக இருக்கும். தென் இதில் மெயினாக நீங்கள் வாட்ச் பண்ண வேண்டியது என்ன, எக் ஃபுட்டு. ஃபின்ச்சஸ்க்கு வந்து எக் ஃபுட்டு ரொம்ப முக்கியங்க. ஸோ அதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறாங்கிறது இதை நான் காமிக்கிறேன். ஸோ இதில் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு 10 பேருக்கு ஒரு முட்டை விகிதம் வந்து நீங்கள் எடுத்துக்கணும். நம்மகிட்ட இப்போ 10 பேர் இருக்குதுன்னா ஒரு முட்டை. ஸோ நான் வந்து 120 பேர் வச்சுருக்கேன் அப்படின்னா நான் என்ன பண்ணுவேன்னா 12 முட்டை வேக வச்சுக்கோங்க. வேக வச்சுட்டு அதை வந்து தொல்லியோடைய முட்டையோட ஓடோடையே நல்லா பிசைஞ்சிருவோம். தென் அது கூட வந்து நான் வந்து இப்போ வீட் பிரெட் தான் யூஸ் பண்ணுறேன். ஸோ 2 பிரெட் வந்து என்ன பண்ணுவேன்னா நல்லா அதையும் பவுடர் மாதிரி பிசைஞ்சு அந்த முட்டை கூட வந்து பிசைஞ்சிருவோம். முட்டையோடு நாங்கள் வேஸ்ட் பண்ண மாட்டோம். ஏன்னா அதில் கால்சியம் சத்து அதிகம். மஞ்சக்கருவு நீங்கள் யூஸ் பண்ணலாம். நிறைய பேர் மஞ்சக்கருவு யூஸ் பண்ண வேண்டாம்னு சொல்லுவாங்க. குவான்டிட்டி கம்மியாக யூஸ் பண்ணுங்கள், தப்பு இல்லை. ஸோ மஞ்சக்கருவை எல்லாமே உள்ளே போட்டு என்ன பண்ணுவோன்னா நல்லா பிசைஞ்சிருவோம். இது கூட எக்ஸ்ட்ரா வந்து என்ன பண்ணுவோன்னா அந்த ஃபின்ச்சஸ்க்கு வந்து ஒவ்வொரு ஸ்பூன் கூட வந்து நாங்கள் வந்து ஊற வச்ச பயிர்கள் இருக்கும், அதையும் மிக்ஸ் பண்ணி போடுவோம். ஒரு மிக்சியில் ஒரு அடி அடித்து மிக்ஸ் பண்ணி போடுவோம். ஸோ ஒரு வீக்லி ஒன்ஸ் கொடுக்கலாம். இல்லை அப்படின்னா 10 days ஒன்ஸ் வந்து நீங்கள் எக் ஃபுட் வந்து கொடுக்கலாம். ஸோ எக் ஃபுட் ப்ரிப்ரேஷன் ரொம்ப ஈஸிங்க. ஸோ நம்ம இதை கொடுக்க ஆரம்பிக்கும் போது என்னாங்கன்னா உங்களுக்கு பேர்டோட க்ரோத் நல்லா இருக்கும், இம்யூனிட்டி பவர் அதிகரிக்கும். தென் ரிசல்ட் வந்து 100% இருக்கும். ஸோ ஒரு பேர் உங்கள்கிட்ட ஒரு 2 மாதம் 3 மாதம் ப்ரீட் ஆகாமல் இருக்குன்னா கண்டினியூஸாக எக் ஃபுட்டு கொடுத்து பாருங்கள். அதோட ரிசல்ட் வந்து உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதே மாதிரி சிக்ஸோட க்ரோத்தும் குவான்டிட்டியும் எக் ஃபுட்டுனால அதிகமாக இருக்கும். தென் நாங்கள் கேஜுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எப்போவுமே வந்து எக்ஸெல்ஸ் உள்ளே இருந்துகிட்டே இருக்கும் 24 hours. எக்ஸெல்ஸ் எப்படி போடணும் அப்படின்னா
நீங்கள் இப்போ முட்டையை உடைக்கும் போது உள்ளே இருக்கிற எல்லா யோக் எடுத்துகிட்டு எல்லோ அண்ட் ஒயிட் யோக் எடுத்துகிட்டு அந்த முட்டை செல் என்ன பண்ணுறீங்கன்னா 24 hours நீங்கள் தண்ணிக்குள்ளே பச்சை தண்ணியில் போட்டு ஊற வச்சு எடுத்தும் வைக்கலாம். இல்லை அப்படின்னா பாயில்டு வாட்டரில் ஒரு 5 minutes வந்து அதை டிப் பண்ணி எடுத்து ஆற வச்சு நீங்கள் வந்து உள்ளே போட்டலாம். என்ன ரீசன்னா ஸ்மெல்லு வராமல் இருக்கும். தென் அந்த ஸ்மெல்லுக்கு வந்து எறும்பு வராமல் இருக்கும். பச்சை முட்டையோட அப்படியே வச்சிட்டிங்கன்னா ஸ்மெல்லு வரும், அது சீக்கிரம் கெட்டு போயிடும். ஸோ தண்ணிக்குள்ளே ஊற வச்சு போட்டாலும் நல்லது. இல்லை அப்படின்னா ஹாட் வாட்டர் பாயில்டு வாட்டரில் வந்து ஒரு 5 நிமிஷம் டிப் பண்ணி எடுத்து போட்டிங்கன்னா எக்ஸல்ஸ் வந்து நல்லா வெந்துடும். எடுத்து போட்டிங்கன்னா நல்லா சாப்பிட்டுக்கும். ஸோ எக்ஸல்ஸ் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி வந்து கனவா மீனோட ஓடு கெட்டில் ஃபிஷ் போன்னு சொல்லுவோம். ஸோ அதுவும் வந்து உங்கள் ஃபின்ச்சஸ்க்கு வந்து ப்ரீடிங்க்கு வந்து நல்லா சப்போர்ட் பண்ணும். கால்சியம் வந்து ரொம்ப முக்கியம். ஸோ கெட்டில் ஃபிஷ் போனும் வந்து 24 hours கேஜில் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. இதுவும் வந்து உங்களுக்கு ப்ரீடிங்க்கு வந்து நல்லா சப்போர்ட் பண்ணும். ஸோ குஞ்சு வந்து பார்த்திங்கன்னா ஹேட்ச் ஆனதுலேருந்து இப்போ ஒரு பேர் வந்து முட்டை வைக்கிது அப்படின்னா 15 நாளில் வந்து எக்கு ஹேட்ச் ஆயிரும். அது ஹேட்ச் ஆனதுலேருந்து 30 days 35 daysல பார்த்திங்கன்னா சிக் வந்து சைஸ் வந்து உங்களுக்கு நெஸ்ட் அவுட் ஆகிற ஸ்டேஜுக்கு வந்துடும். ஸோ ஒரு சிக்கு வந்து நெஸ்ட் அவுட் ஆகிற ஸ்டேஜில் நீங்கள் வந்து பாக்ஸை கழட்டிடுங்க. இல்லை அப்படின்னா பானையை கழட்டி வெளியே மாட்டிடுங்க. அப்போ தான் வந்து ஒரு 10 days வந்து பேரண்ட்டு கூட வந்து அந்த பேர்டு செட் ஆகி அந்த சிக்ஸ் வந்து ஃபீட் எடுக்க ட்ரெயின் பண்ணிக்கும். ஸோ பேரண்ட் வந்து பழகி கொடுத்துரும். அதுக்கப்புறம் நீங்கள் பிரித்து போட்டுட்டு பாக்ஸை வந்து க்ளீன் பண்ணி மறுபடியும் நெஸ்டிங் மெட்டீரியல் வஞ்சி உள்ளே வச்சு நீங்கள் வந்து புதுசாக வந்து அந்த பேருக்கு வந்து மறுபடியும் பானை மாட்டி விட்டலாம். அப்போ என்ன ஆகுன்னா அந்த பேரண்ட்டும் வந்து கொஞ்சம் ஒரு ஹெல்த்தியாக ஃபுட்டெல்லாம் எடுத்து நல்லா ஒரு சைஸ் வந்ததுக்கப்புறம் அடுத்த கிளச்சு ப்ரீடிங்க்கு வந்து ரெடி ஆயிரும். கண்டினியூஸ் ப்ரீடிங் போடும்போது பேர்டு வந்து வீக் ஆகுங்க. ஸோ அதனால் ஒரு 10 days வந்து ரெஸ்ட் விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மறுபடியும் நெக்ஸ்ட்டு கிளச்சுக்கு உண்டான செட்டப் வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு வந்து சம்மர் ப்ரீடிங் தான் உங்களுக்கு நல்லா இருக்கும். ஸோ சீசனில் பார்த்திங்கன்னா வின்டரில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ப்ரீடிங் வந்து கம்மியாக இருக்கும். ஏன்னா ஃபின்ச்சஸ்க்கு வந்து குளிர் ஆகாது. அதே மாதிரி சில்னஸ் இந்த கிளைமேட்டு காற்று விறுவிறு படித்தாலும் ஃபின்ச்சஸ் வந்து ஆகாதுங்க. ஸோ அந்த மாதிரி டைமில் ப்ரீடிங் போடாமல் இருக்கிறது நல்லது. அப்படியே ப்ரீடிங் போட்டிங்கனாலும் ரிசல்ட் வந்து கம்மியாகும், வேறு எந்த ப்ராப்ளம் வராது. ஸோ அப்போ வந்து ஆன்டிபயோட்டிக் நீங்கள் கொடுக்கலாம். மெரிக்வின் வந்து கொடுக்கலாம். இல்லை அப்படின்னா டெராமிஷன் 250 mg டேப்லெட்டு அது நீங்கள் வச்சு என்ன பண்ணலான்னா அந்தந்த பேர்டுகளுக்கு வந்து நீங்கள் கொடுக்கலாம். கொடுக்கும்போது வந்து இம்யூனிட்டி பவர் வந்து அதிகமாக இருக்கும். இல்லை அப்படின்னா நார்மலாக வந்து நீங்கள் டெம்பரேச்சர் மெயின்டைன் பண்ணுறக்கு வேண்டி டங்ஸ்டன் பல்ப்னு சொல்லுவோம். நம்ம தமிழில் சொல்ல போனால் குண்டு பல்ப்னு சொல்லுவோம். ஸோ அந்த டங்ஸ்டன் பல்ப் வந்து ஒரு 60 watts 100 watts வந்து நீங்கள் வந்து லைட் வந்து நைட் டைம்லையும் யூஸ் பண்ணலாம். ஸோ ஹீட்டு டெம்பரேச்சர் ப்ரொடியூஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஃபின்ச்சஸ் வந்து ஆக்டிவாக ஹெல்த்தியாக இருக்கும். ஃபின்ச்சஸ் மியூட்டேஷன்ஸில் வந்து ஏன் காஸ்ட் அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் ரிசல்ட் எடுக்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்க. நார்மல் ஃபின்ச்சஸ் வந்து உங்களுக்கு ரிசல்ட் வந்து ஈஸியாக எடுத்துடலாம். ஸோ ஃபின்ச்சஸ் மியூட்டேஷன் போகும்போது உங்களுக்கு ரிசல்ட் கம்மியாகும். அதனால தான் வந்து அதோட காஸ்ட் வைஸ் உங்களுக்கு அதிகம். ஈஸியாக ரிசல்ட் எடுத்துட்டோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து காஸ்ட்டு கம்மியாயிரும். ஸோ ஃபின்ச்சஸ் மியூட்டேஷன் போகும்போது உங்களுக்கு வந்து நார்மல் ப்ரீடிங் ஏஜே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து 2.5 months 3 months ப்ரீடிங் போயிடும். பட் மியூட்டேஷன் ஃபின்ச்சஸ் OB க்ரஸ்டடு 3B 2B அப்படியெல்லாம் போனீங்க அப்படின்னா 5 to 6 months வந்து நீங்கள் அந்த பேர் வந்து ஹோல்டு பண்ணணும். அதுக்கப்புறம் தான் வந்து அது ப்ரீடிங்கே ரெடி ஆகும். ஸோ அந்த மாதிரி டைமில் குவான்டிட்டி வந்து பார்த்திங்கன்னா 2 சிக்கு 3 சிக்கு தான் காப்பாற்றும். ஸோ அதனால் வந்து உங்களுக்கு வந்து மியூட்டேஷன் ஃபின்ச்சஸ் வந்து காஸ்ட் அதிகம். ஸோ ஃபின்ச்சஸ் ஸ்பீசியஸ் பற்றி நிறைய கேட்டாங்க. கோல்டியன் ஸ்டாரு அவுல் ஃபின்ச்சஸ் எல்லாம் அதை பற்றி வீடியோ, அதோட ஃபுட் ஐட்டம்ஸ், அதோட நெஸ்டிங் ஹேபிட் இதெல்லாமே வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். அதுக்கு தான் ஆக்சுவலாக வந்து ஒரு ரிசர்ச் ஒர்க்கு என்னோடய ஃபார்முக்குள்ளே போயிட்டுருக்கு. நம்ம ஃபார்மில் அது சக்ஸஸ்ஃபுல்லாக வந்ததுக்கப்புறம் அந்த ரிசர்ச் ஒர்க்கோட ரிசல்ட்டை வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேங்க. ஃபின்ச்சஸ் ப்ரீடிங் வந்து ரொம்ப ஈஸியானது. ஹேண்டிலிங் வந்து ரொம்ப ஈஸி, மெயின்டெனன்ஸும் ரொம்ப ஈஸிங்க. ஸோ அதனால தான் வந்து ஃபின்ச்சஸ் வந்து ஈஸியாக வந்து மார்க்கெட்டில் மூவ் ஆகிட்டுருக்கு. ஸோ ஃபின்ச்சஸ் வந்து நீங்கள் கமர்ஷியலாகவும் எடுத்து பண்ணலாம், அளவுக்கும் பண்ணலாம். ஸோ ஃபின்ச்சஸ் ப்ரீடிங்கில் இல்லை மியூட்டேஷன்ஸ் வந்து ஏதாச்சும் டவுட் இருந்ததுன்னா பர்சனலாக வந்து எனக்கு கால் பண்ணுங்கள், இல்லை மெசேஜ் பண்ணுங்கள். யூடியூப்பில் வந்து நிறையா கமெண்ட்ஸ்க்கு வந்து நான் ரிப்ளை கொடுக்க முடியறதில்ல. ஸோ தயவுசெய்து அதுக்கு வந்து மன்னிச்சிருங்க. மோஸ்ட்லி நான் கொடுக்க ட்ரை பண்ணுறேன், ஒரு சில மெசேஜஸ் அப்படியே மிஸ் ஆகுது. ஸோ அதுக்கு வந்து உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள், இல்லை அப்படின்னா பர்சனலாக கால் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு மோஸ்ட்லி வந்து 99.9% வந்து உங்களுக்கு நான் டவுட்டை கிளாரிஃபை பண்ணுறேன். 0.1% மிஸ் ஆகும். ஸோ தப்பாக நினச்சிக்காதீங்க. அதே மாதிரி பர்டிகுலர் டைம்குள்ளே மட்டும் எனக்கு கால் பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள். நான் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக சொல்கிறேன். ப்ரீடிங் டிப்ஸ்னாலும் ஓகே, இல்லை சேல்ஸுக்கு வந்து உங்களுக்கு பேர்ட்ஸ் வேணும்னாலும் எங்கிட்ட அவைலபிலிட்டி பொறுத்து உங்களுக்கு நான் ட்ரான்ஸ்போர்ட் பண்ணி தருவோம். இல்லை அப்படின்னாலும் நீங்கள் நேராக வந்து ஃபார்முக்கு விசிட் பண்ணியும் நீங்கள் பேர்ட்ஸ் எடுக்கலாம். நம்ம யூடியூப் சேனலை பார்த்துட்டு நிறைய பேர் எங்கிட்ட டவுட்டு கேட்குறாங்க. ஃபார்முக்கு வந்து நிறைய பேர் கேட்டுட்டு போகிறாங்க, எப்படிலாம் ஃபீட் பண்ணலாம், ஹேண்ட் ஃபீட் பண்ணலாங்கிறது. ஸோ ரொம்ப சந்தோஷம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம N.VETRIVEL சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் வேறு டீட்டெயில்ஸோடு உங்களை சந்திக்கிறேன். தேங்க்யூ.